வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि दिनामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. ISKCON ராதா கோவிந்தர் டெம்பிள்ல மேங்களூர்ல இருக்கிற டேட்டிஸ் தான் இவங்க. சோ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பகவத்கீதைய 18 நாள்ல புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல, புரிஞ்சுக்க முடியாது. அது ஒரு கடல். அப்போ ஏன் 18 நாட்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுவதற்காக இட் இஸ் அன் ஓவர்வியூ அப்படின்னு சொல்லலாம். சோ அப்போ உங்களுக்கு இந்த 18 நாட்கள்ல பகவத்கீதையில இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா, அப்போ இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்க ஆர்வத்தை தூண்டுவதற்காகவே இந்த 18 நாட்கள்ல இந்த லெவல் 1 கிளாஸ் ISKCON மேங்களூரு நடத்துகிறது. சோ ISKCON அப்படிங்கிற இந்த பெரிய ஆலமரத்தை சோ இது ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு பார்த்தா நான் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் தான் வந்து ஆரம்பிச்சாரு. சோ இவருடைய போதனைகளின் அடிப்படையில தான் நம்ம இந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து நடத்திட்டு இருக்கோம். சோ இவர் யார், எப்படிப்பட்டவர், இவருடைய என்னென்னலாம் பண்ணி இருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஷனுக்கு போலாம். எந்த ஒரு பாதையுமே வந்து முதல் அடி, எந்த ஒரு எதுவுமே ஃபர்ஸ்ட் ஒரு அடி எடுத்து வைக்கிறதுலதான் வந்து ஆரம்பிக்கும். சோ நம்மளும் இந்த ஆன்மீக பாதையிலே வந்து ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சு ஆரம்பிச்சிருக்கிறோம். சோ நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த பாதையில் பயணிக்க இருக்கிறோம் ஒரு 18 நாட்களுக்காக. ஃபர்ஸ்ட் இவர் யார் அப்படின்னா, இவர் ஒரு கல்கத்தாவிலே வந்து ஒரு வைணவ குடும்பத்திலே பிறந்தவர். சிறு வயதிலேயே வந்து பக்தி அப்படிங்கிறது இவருக்கு வந்து அவங்க அம்மா பாலூட்டும் மாதிரி பக்தியும் சேர்த்து ஊட்டி இருக்காங்க. அதனாலேயே வந்து இவர் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இவருக்கு ஜாஸ்தி. இவர் வந்து 1966 வந்து ISKCON அப்படிங்கிற இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம், உலகளாவிய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து 1966 ஜூலை மாசத்துல ஆரம்பிக்கிறார். எங்க ஆரம்பிக்கிறார்னு நினைக்கிறீங்க? இந்தியாலயா? இல்ல, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நியூயார்க்ல ஆரம்பிக்கிறார். ஏன் நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து ஏன் வந்து அங்க ஆரம்பிக்கணும், இங்க ஆரம்பிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டா, இங்க வந்து ஆரம்பிக்கிறதுக்கு சப்போர்ட் கிடைக்கல. அதனால அவருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நீ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போய் நம்மளுடைய பக்தியை, நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து பரப்பு அப்படின்னு வந்து ஆணையிட்டார். சோ அதை சிரம் மேற்கொண்டு அவர் வந்து ஜூலை 1966 ஜூலைல அவர் வந்து ISKCON அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை நியூயார்க்ல ஆரம்பிச்சார். சோ அப்போ அங்க சான் பிரான்சிஸ்கோல வந்து ரத யாத்திரைகள் எல்லாமே கூட நடத்தி இருக்கிறார். அந்த ரத யாத்திரைகளுக்கு வேண்டிய ரதங்கள் எல்லாம் இந்தியாவில் செய்யப்பட்டது இல்லை, அது எல்லாமே வந்து
அமெரிக்காவில் செய்யப்பட்டு அந்த ரத யாத்திரை நடத்தப்பட்டது. சோ சின்ன வயசுல இருக்கும் போதே இவருக்கு வந்து ரத யாத்திரை செய்து மகிழணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருந்தது. அப்போ அவர் அப்பா கிட்ட போய் கேட்கிறார், எனக்கு ஒரு ரதம் செய்து கொடுங்க, ராதா கோவிந்தருடைய விக்கிரகங்கள் எல்லாம் செய்து கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவருடைய அப்பாவும் அதே மாதிரி ஒரு சின்ன ரதத்தை வந்து செய்து கொண்டு வந்து கொடுக்கிறார். ராதா கோவிந்தருடைய அந்த சிலைகளை எல்லாம் செய்து கொண்டு வந்து கொடுக்கிறார். உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகி அதுக்கு நிறைய பெயிண்ட் எல்லாம் பண்ணி ரொம்ப அலங்கரிச்சு பக்கத்துல இருக்கிற குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு வந்து அவர் வந்து அந்த ரத யாத்திரை செய்து மகிழ்கிறார். அந்த பூஜைகள் எல்லாம் செய்து சின்ன குழந்தைக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சு அவர் வந்து சந்தோஷப்படுறார். அதை பார்த்துட்டு அதை ஊக்குவிக்கிற மாதிரி அவங்க அம்மாவும் என்ன பண்ணாங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைகளுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவங்களும் வந்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குடும்பத்திலே பிறந்தவர் தான் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள். சோ அவர் வந்து 1922 தன்னுடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமியை வந்து சந்திக்கிறார். அவர் வந்து சந்திச்சது என்னவோ 2-3 தடவைகள் தான். அப்புறம் ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஆன்மீக வாழ்க்கையில் ரொம்ப நாட்டம் இருந்தாலும் கூட என்ன செய்வாங்க, கல்யாண வயது வந்த உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க இல்லைங்களா. அவர் வந்து இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் அவர் கிருஷ்ண பக்தியை பரப்புவதில் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். சோ 1922 தன்னுடைய குருவை சந்திக்கிறார். 1933 அவர் வந்து என்ன பண்றார், அவருடைய தீட்சை பெற்றுக்கொண்டார். சோ சந்நியாச தீட்சை பெற்றுக்கொண்டார். இந்த மாதிரி அவர் சந்நியாச தீட்சை பெற்றுக்கொண்டு அவர் வந்து கிருஷ்ண பக்தியை பரப்பிக்கொண்டு இருக்கிறார். தீட்சை பெற்றுக்கொண்டு கிருஷ்ண பக்தியை பரப்பிக்கொண்டு இருக்கிறார். இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது 1959 அவர் சந்நியாசம் வாங்கி கொண்டார். இல்லற வாழ்க்கையை துறந்து சன்னியாசியாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடர்ந்தார். அப்போ இல்லற வீட்டுல இருக்க முடியாது, சன்னியாசம் வாங்கிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ணினார், பிருந்தாவனத்திலே இருக்கின்ற ராதா தாமோதர் அந்த கோவிலிலே போய் தங்கிக் கொண்டார். அங்கே இருந்து கொண்டு தன்னுடைய ஆன்மீக பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அவர் 70க்கும் மேற்பட்ட நம்முடைய வேதாந்தங்களை, நம்முடைய வேத நூல்களை எல்லாம் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அவருடைய குரு என்ன சொன்னார், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போய் பரப்ப சொன்னார். அப்போ நம்முடைய வேத இலக்கியங்கள் எல்லாம் எந்த மொழியிலே இருக்கிறது, சமஸ்கிருத மொழியிலே இருக்கிறது. சோ அவங்களுக்கு புரியாது. அதனால என்ன பண்ணினார், இவர் வந்து ஆங்கிலத்தில் புலமை வாய்ந்தவர் ஸ்ரீல பிரபுபாதா. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவருடைய குரு சொன்ன கட்டளைக்கேற்ப அந்த புக்கெல்லாம் வந்து மொழிபெயர்த்தார் ஆங்கிலத்துல. 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதை வந்து பிரிண்ட் பண்றதுக்காக அந்த எடிட் பண்றது, அந்த மாதிரி வேலைகள் எல்லாம், ஆன்மீக வேலைகள் எல்லாம் அந்த கோயில்ல உட்கார்ந்து எல்லாமே செஞ்சுட்டு இருந்தார். பப்ளிஷ் பண்றதுக்கு டெல்லி வரைக்கும் போவார், நடந்தே போவார். அப்படி நடந்து போகும்போது 2 முறை சன்ஸ்ட்ரோக் வந்திருக்கிறது. அது எல்லாம் அவரை வந்து குலைத்து விடவில்லை, அவருடைய வேலைகளை தடை செய்யவில்லை. சோ அதையெல்லாம் தாண்டி அவர் வந்து இந்த பக்தி பயணத்திலே மேலே நடந்து கொண்டே இருந்தார். சோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கோ, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கோ கிடையாது. இது பொதுவானது. பகவத்கீதை அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. இதுல வந்து பாகுபாடே கிடையாது. இது வந்து எல்லாருமே வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இங்க வந்து இது ஒரே ஒரு குறிப்பிட்ட அதை வந்து இது பண்ற அவர் வந்து விரும்பல. சோ அது எல்லா நாடுகளுக்கும், நிறைய நாடுகளுக்கு போய் கிருஷ்ண பக்தியை வந்து அவர் பரப்பி இருக்கிறார். அவர் வந்து 1965 சில பிரபுபாதா ஜலதூதா அப்படிங்கிற ஒரு கப்பல், அந்த கப்பல் என்ன கப்பல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சரக்கு கப்பல். அந்த கப்பல்ல ஏன் அப்படி சரக்கு கப்பல்ல போனார் அப்படின்னா, அவர்கிட்ட பைசா கிடையாது. அவர்கிட்ட இருந்தது 40 ரூபாய் பாக்கெட்ல. சோ அவருடைய வயசு 70 வயசுல நம்ம என்ன பண்ணுவோம், ரிட்டையர் ஆயிட்டு நம்மளுடைய பொறுப்புகளை எல்லாம் மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அவர் அந்த வயசுலே என்ன பண்ணார் அப்படின்னா, கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். 40 ரூபாய். சோ இத வந்து அந்த கப்பலுடைய அந்த ஓனர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமதி மொரார்ஜி அப்படிங்கிறவர். அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கிறார். நான் இந்த கப்பல்ல டிராவல் பண்ணணும், எனக்கு பர்மிஷன் கொடுங்க, ஃப்ரீயா அப்படின்னு வந்து கேட்கிறார். அவர் வந்து உங்களுடைய வயசுக்கு இந்த மாதிரி ஒரு கப்பல்ல டிராவல் பண்ண கூடாது அப்படின்னு எவ்வளவோ சொன்னாலும் கேட்கல. சரின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கப்பல்ல டிராவல் பண்ணி அந்த 70வது வயசுல டிராவல் பண்ணி கொண்டிருக்கும் போது அவருக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்துச்சு. சோ அவர் அதை கூட பொருட்படுத்தவில்லை. அங்க போய் இறங்கியாச்சு. இறங்கின உடனே என்ன பண்றதுன்னு தெரியல.
சோ நியூயார்க்ல இறங்குனதுக்கு அப்புறமா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடையாது, குளிரு, என்ன பண்றதுன்னு தெரியல. சோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு படுத்துக்கிட்டு தங்கிக்கிட்டு அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அங்க ஒரு பார்க், நியூயார்க் அந்த பார்க்ல வந்து உட்கார்ந்துகிட்டு தன்னுடைய அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அதையெல்லாம் வச்சுக்கொண்டு அதுல என்ன பண்ணுவார் அப்படின்னா, மகா மந்திரத்தை வந்து சத்தமாக ராகமாக அவர் வந்து பாடுவார். சோ பார்த்தாங்க, போற வர்றவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, அந்த பார்க்குக்கு வர்றவங்க எல்லாம். சோ அந்த பார்த்துக்கிட்டே இருந்தவங்க அந்த குரலின் இனிமை, அந்த மந்திரத்தால், அது மகா மந்திரமாச்சு இல்லைங்களா, அது அந்த மந்திரத்தால் வந்து ஈர்க்கப்பட்டார்கள். சோ யுவதிகளும் இளைஞர்களும் அவரை வந்து சுற்றி நின்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். சோ கேட்டுக்கொண்டே இருந்தவர்கள் அவர்களும் பாடுவதற்கு ட்ரை பண்ணாங்க. சோ கொஞ்சம் கொஞ்சமா அட்ராக்ட் ஆகி அந்த அந்த அங்கதான் வந்து இஸ்கான் அப்படிங்கிற பெரிய ஆல மரத்திற்கு ஒரு சிறிய விதை வந்து அங்கதான் வந்து விதைக்கப்பட்டது. சோ இவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் எவ்வளவோ நாடுகளுக்கு பயணம் செய்தார். அதுக்கப்புறம் வந்து இஸ்கான் மடமடன்னு வளர்ந்து அவர் 108 திருக்கோயில்களை வந்து கட்டினார். சோ நிறைய நாடுகளுக்கு பயணம் செய்து இந்த கிருஷ்ண பக்தியை வந்து பரப்புவதற்கு மிகவும் வந்து அவர் வந்து சிரம் மேற்கொண்டார் தன்னுடைய குருவினுடைய கட்டளைக்கு ஏற்ப. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த ஸ்லைட். இது ஃபர்ஸ்ட் சாப்டர். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து அர்ஜுன விஷாத யோகம். சோ விஷாத யோகம் அப்படின்னா கவலைப்படுறாரு, அர்ஜுனர் வந்து கவலைப்படுறாரு. அவருடைய கவலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த சாப்டர் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, திருதராஷ்டிராஸ் என்கொயரி. இப்போ குருட்சேத்திர போர்க்களத்துல போர் நடக்க போகிறது. அப்போ இரண்டு பக்கமும், ஒரு பக்கம் வந்து கௌரவர்களுடைய படைகள், இன்னொரு பக்கம் வந்து பாண்டவர்களுடைய படைகள் நின்று கொண்டிருக்கிறது. அப்போ திருதராஷ்டிரர் வந்து தன்னுடைய காரியதரிசியான சஞ்சயனிடம் வந்து கேட்கிறார், என்ன போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்கிறார். அதுதான் வந்து என்கொயரி. திருதராஷ்டிரர் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், கௌரவர்கள் உடைய தந்தை இல்லைங்களா, துரியோதனன் துச்சாதனன் இவர்களுடைய தந்தை. சோ துரியோதனாஸ் ஃபியர். சோ துரியோதனனுடைய பயம், அது வந்து 1.2ல இருந்து 11 ஸ்லோகம் வரைக்கும் அவருடைய பயம் எப்படி இருந்தது, எதற்காக பயப்படுகிறான் அப்படிங்கறத பத்தி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். ப்ளோயிங் ஆஃப் கவுண்ட் செல்ஸ். சோ அங்க வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்குகளை வந்து ஒழிப்பார்கள். அது வந்து 12லிருந்து 19 வரைக்கும் யார் யார் வந்து அவங்க சங்கு, என்னென்ன சங்கு வச்சிருந்தாங்க, எப்படி ஒழித்தார்கள், அந்த சங்குகளை ஒழித்ததுனால என்ன நடந்தது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அர்ஜுனாஸ் அப்சர்வேஷன் 20லிருந்து 27 வரைக்கும் அர்ஜுனர் வந்து சொல்றார் பகவான் கிட்ட, தேரை வந்து, ஏன்னா தேரோட்டியாக இருக்கிறார் இப்போ பகவான். எப்படிப்பட்ட பகவான்? பரமபுருஷர், முழுமுதற் கடவுள், இந்த அண்டங்களை எல்லாம் படைத்து காத்து அழித்து எல்லாமே செய்யக்கூடிய அந்த பகவான் இப்போ வந்து தேரோட்டியாக இருக்கிறார் அர்ஜுனருக்கு, தன்னுடைய நண்பனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருக்கிறார். அவர் சொல்றார் கிருஷ்ணர் கிட்ட, பகவான் கிட்ட, தேரை வந்து படைகளுக்கு நடுவே நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னா பகவான் வந்து ஓட்டிட்டு போய் நடுவுல நிறுத்துறார். ரெண்டு பக்கமும் பார்க்கிறார் அர்ஜுனர். சோ யார் யாரெல்லாம் தன்னை எதிர்த்து போரிட வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பாக்குறார். சோ பார்த்ததுக்கு அப்புறமா அவர் நிலை குலைந்து போய்விடுகிறார். அவருடைய மனசு வந்து பேலன்ஸ்டாவே இல்ல, யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் என்னது 128ல இருந்து 46 வரைக்கும் அர்ஜுனாஸ் ரீசன் நாட் டு ஃபைட். சோ நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய வில்லையும் அவருடைய ஆயுதத்தை கீழே போட்டு விட்டு உட்கார்ந்து விட்டார். இந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் சாப்டரை வந்து பிரிச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். சோ இங்க நம்ம பாக்குறோம், இவர் யார்? இவர் வந்து அர்ஜுனர். இவர் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும் துரியோதனன். சோ போர் நடக்க போகிறது. இவர் யாரை பார்த்து இப்படி எல்லாம் எதிர்வினை புரிகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். போர் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்குது. அப்போ வந்து துரோணாச்சாரியாரை பார்த்து இவர் வந்து இவ்வளவு கோவப்படுறார். ஆனா இவர் வந்து வருத்தப்படுறார். இவர்களை எல்லாமா கொல்ல போகிறேன், இவர்களெல்லாம் கொன்றுவிட்டு எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகிறது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுகிறார். சோ ஒரே சீன் தான், ஆனா வேறு வேறு எதிர்வினைகளாக இருக்கிறது. இது ஏன் அப்படி அப்படின்னு நம்ம பின்னாடி வரப்போற ஸ்லோகம் வரும்போது நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.
இதுதான் வந்து இந்த பகவத்கீதையிலேயே முதல் ஸ்லோகம். அந்த முதல் ஸ்லோகத்தை யார் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் தான் சொல்றாரு. சோ கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரர் தான் சொல்றாரு. நான் வந்து நம்மளுடைய அட்மினை வந்து நியூ பழைய டிவோட்டிஸ்க்கு தெரியும், நியூ டிவோட்டிஸ்க்கு நம்மளுடைய அட்மின் பத்தி தெரியாது. ஹரே கிருஷ்ணா பிரபு, நம்மளுடைய அட்மின் வந்து கிருஷ்ணா பிரபு, நான் என்னோட பேர் வந்து சுகன்யா. நாங்க 2 பேருமே இங்க சர்வீஸ் பண்றோம். கிருஷ்ணருடைய அருள்னால எங்களுக்கு இந்த சர்வீஸ் கிடைச்சிருக்கு. நாங்க இதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்க ரொம்ப சந்தோஷமா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எங்களை இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். கிருஷ்ணா பிரபு, நீங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க பிரபு, சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வந்து இதுல ஒரு 1.5 வருஷமா இருக்கேன். நான் மஸ்கட்ல வந்து ஒரு கம்பெனில வந்து அட்மின் ஆஃபீஸரா இருக்கேன். இதுல வந்து கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச ஒரு சேவையை நான் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. நிறைய நிறைய பேரு இருக்காங்க. எல்லாருமே வந்து இங்க நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஏதோ ஒரு கரியர்ல இருக்கோம் நாங்க எல்லாரும். ஆனாலும் வந்து எங்களுக்கு இந்த சர்வீஸ் வந்து பகவானுடைய அருள்னால கிடைச்சது. அதனால நாங்க இந்த சர்வீஸை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுடைய கோஆபரேஷன்னாலையும் இது தொடர்ந்து பெரிய அளவுல வளரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். சோ பகவத்கீதையில வந்து என்ன சொல்றார் பிரபுபாதர் அப்படின்னா, பகவத்கீதையை வந்து யாரிடமிருந்து கேட்க வேண்டும் அப்படின்னா, ஒரு டிசிப்ளிக் சக்சஷன் கிட்ட இருந்து வந்த டிசிப்ளிக் சக்சஷன்ல இருந்து வந்த ஒரு குருவாரிடம் கேட்டுக்கணும். ஏன் மத்தவங்க கிட்ட இருந்து கேட்க கூடாது அப்படின்னா, மத்தவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர்களுடைய கருத்துக்களை அதுல வந்து திணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது உள்ளது உள்ளபடி சொன்னதாக முடியாது. அதனாலதான் ஸ்ரீல பிரபுபாதா நம்முடைய இந்த பகவத்கீதை புக்குக்கே பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிறாரு. உள்ளது உள்ளபடி பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்றார். அதுதான் வந்து குருமார்கள் கிட்ட இருந்து கேட்கணும். சோ இதுல வந்து 4 சம்பிரதாயங்கள் அத்தன்டிக்கா இருக்குது. என்னென்ன சம்பிரதாயங்கள், யார் யாரிடமிருந்து நம்ம கேட்கலாம் அப்படின்னு கேட்டா, நம்முடையது இஸ்கான் பிரபுபாதர் ஆரம்பித்த இது வந்து கௌடிய சம்பிரதாயம், பிரம்ம வைஷ்ணவ கௌடிய சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இதை வந்து தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா பிரம்மா. சோ அதுல வந்து முக்கியமான ஆச்சாரியர் மத்துவாச்சாரியார். இன்னும் அடுத்த சம்பிரதாயம் என்ன, ஸ்ரீ சம்பிரதாயம், அது வந்து ராமானுஜாச்சாரியார். அடுத்தது வந்து ருத்ர சம்பிரதாயம், சிவன் தான் அதனுடைய முக்கியமானவர். அதுல வந்து முக்கியமான ஆச்சாரியார் விஷ்ணு சுவாமிகள் அப்படிங்கிறவர். அடுத்த சம்பிரதாயம் என்ன, குமார சம்பிரதாயம். குமார சம்பிரதாயம்ல வந்து முக்கியமான ஆச்சாரியார் நிம்பர்காச்சாரியார். சோ குமாரர் அப்படின்னாவே பிரம்மாவினுடைய 4 புதல்வர்களை குறிக்கிறது. சோ இந்த 4 சம்பிரதாயத்துல எந்த சம்பிரதாயம் வேணாலும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுதான் வந்து அத்தன்டிக்கா இருக்கு. சோ அவங்கதான் வந்து உள்ளது உள்ளபடி சொல்லியிருக்காங்க. மத்த எல்லாருமே பகவத்கீதைக்கு உரை எழுதி இருக்கிறார்கள். 700க்கும் மேற்பட்ட உரைகள் இருக்கிறது. அது எல்லாமே பாத்தீங்கன்னா அவர்களுடைய கருத்தையும் சேர்த்து சொன்னதுனால அது வந்து இன்ஃபில்ட்ரடா இருக்கிறது. சோ அது தூய்மையானது இல்லை அப்படிங்கிறது தான். சோ யார்கிட்ட இருந்து பகவத்கீதையை கேட்கணும்னா, ஒரு பாரம்பரிய ஆச்சாரியர்கிட்ட இருந்துதான் நாம் வந்து பகவத்கீதையை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த பகவத்கீதையில 5 முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒண்ணு வந்து ஈஸ்வர, அதாவது சூப்பர் சோல், கடவுளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வந்து ஜீவாத்மா, சோல், நம்மளை பத்தி, உயிர்வாளிகளை பற்றி. அடுத்தது பிரகிருதி, அதாவது இந்த இயற்கை மெட்டீரியல் நேச்சர் பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து காலம், சோ டைம் ஃபேக்டர். சோ அடுத்தது 5வது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்மா. கர்மா அப்படின்னா கெட்ட வார்த்தை கிடையாது. கர்மா அப்படின்னா செயல்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த செயல்கள் நாம் செய்வதனாலே தான் நம்மளுக்கு வந்து அடுத்த பிறவிக்கு நம்மளுக்கு கிடைக்கிறது. அடுத்த பிறவிக்கு எடுத்து செல்லக்கூடியது இந்த கர்மாக்கள். சோ இந்த 5ஐயும் பற்றி மிகவும் விரிவாக பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து அர்ஜுனர் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட், பகவானுடைய ஃப்ரெண்ட் அர்ஜுனரை வந்து, அப்போ ஃப்ரெண்ட் அப்படின்னா அவங்க வந்து ஸ்டேட்டஸ்ல, அவங்களுடைய அறிவுத்திறன்ல எல்லாமே வந்து சமமாக இருப்பார்கள். ஆனா இங்க பகவான் என்ன பண்றார் அப்படின்னா அர்ஜுனரை அறியாமையில் ஆழ்த்துகிறார். ஏன் அறியாமையில் ஆழ்த்துகிறார்? அப்பதான் வந்து அவர் நிறைய சந்தேகங்கள் கேட்பார். அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பகவான் வந்து விடையளிக்கிறார். So it is a conversation between
பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலே நடக்கின்ற உரையாடல் தான் வந்து இந்த பகவத்கீதை. இந்த பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கிறது. சோ இந்த அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து திருதராஷ்டிரர். இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் தான் வந்து திருதராஷ்டிரர் பேசுறாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். திருதராஷ்டிரவுவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சுவக மாமகா பாண்டவாஸ்சைவ கிமகுர்வத சஞ்சய. சோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். பிரபு அடுத்த ஸ்லோகத்துல மீனிங் இருக்கா பாருங்க பிரபு, அடுத்த ஸ்லைட்ல. எஸ், திருதராஷ்டிரர் கூறினார், ஓ சஞ்சயனே, குருச்சேத்திரத்தில் யாத்திரை இடத்தில் கூடிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டுவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள், போராட விரும்புகிறார்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது திருதராஷ்டிரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, புண்ணிய யாத்திரை தலமான குருச்சேத்திர தலத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கொஸ்டின் ஏன் இப்படி கேட்கிறார் அப்படின்னு கேட்டா, அவருக்கு வந்து பயம் இருக்கிறது, அவருக்கு வந்து டவுட்ஃபுல்னஸ் இருக்கிறது, ஃபியர்ஃபுல்னஸ் அண்ட் டவுட்ஃபுல்னஸ். அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்கிறார். ஏன்னா குருச்சேத்திரம் அப்படிங்கிறது ஒரு போர்க்களம். படைகள் எல்லாம் கூடி நிற்கின்றன போர் செய்வதற்காக. அது என்ன ஃபுட்பால் கிரவுண்டா, இல்ல ஷாப்பிங் மாலா? இல்ல, அது வந்து போர்க்களம். போர்க்களத்துல என்ன செய்வாங்க, போர் தான் செய்ய போறாங்க. இது எல்லாம் தெரிந்திருந்தாலும் அவருடைய மனது வந்து ரொம்ப வேதளித்து போயிருக்கிறதுனால பயத்திலும் அந்த சந்தேகத்திலும். ஏன் சந்தேகம் அப்படின்னா, தன்னுடைய புதல்வர்கள் அதர்ம வழியிலே நடப்பவர்கள். ஏன்னா தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிற அந்த பிளேஸ் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சேக்ரட் ஆனது, ரொம்ப புனிதமானது. அந்த சேக்ரடான அந்த பிளேஸ் வந்து யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்னா, பாசிட்டிவா தர்ம வழியில் நடப்பவர்களுக்கு தான் பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதர்ம வழியில் நடப்பதற்கு ஒருபோதும் அந்த இடத்துல வந்து இடமே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய போர்கள் அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து தர்ம வழியில் யார் நடந்தார்களோ அவர்களே வெற்றி பெற்றார்கள். சோ அதனால அந்த இடத்தை பற்றிய பயம் இருக்கிறது. தன்னுடைய புதல்வர்கள் தோல்வி உருவார்களோ அப்படிங்கிற அந்த பயமும் இருக்கிறது. சோ அதனால இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு கொஸ்டினை வந்து வைக்கிறார். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்லதற்கும் ஒரு தீமைக்கும் நடுவிலே நடக்கின்ற ஒரு போர் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இந்த காலத்துல தன்னுடைய பிள்ளைகளை, இந்த கலிகாலத்துல தன்னுடைய பிள்ளைகள் என்ன செய்தாலுமே, தவறுகள் செய்தாலுமே அதை தவறு அப்படின்னு ஒப்புக்கொள்ளக்கூடியவர்கள் ரொம்ப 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 கம்மி. இத ஒத்துக்கிறீங்களா டிவோட்டிஸ்? சாட்ல போடுங்க, எஸ் ஆர் நோ அப்படின்னு போடுங்க. எஸ்னா எஸ்ன்னு போடுங்க, நோனா நோன்னு போடுங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், அப்பர்ணா மாதாஜி எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், மீனாட்சி மாதாஜி எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சுகுமாரி மாதாஜி எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ டிவோட்டிஸ், தேங்க்யூ. சோ தன்னுடைய பிள்ளைகள், எஸ். கலைவாணி மாதாஜி தேங்க்யூ எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், ஏன்னா இதுதான் மனித இயல்பு. ஜி கல்பனா மாதாஜி எஸ், தேங்க்யூ மாதாஜி. எஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க நீங்க எல்லாருமே. ஆமா, உண்மைதான். எப்படின்னா இதுதான் மனித இயல்பு. தன்னுடைய இப்ப ஸ்கூல்லயே ஏதாவது குழந்தை தப்பு செஞ்சுட்டு வந்துருச்சுன்னா, நம்ம குழந்தை செஞ்சது கரெக்ட் அப்படின்னு தான் அம்மாக்கள் வந்து raised hand. மத்தாஜி ஏதாவது டவுட் இருந்தா இந்த செஷனுக்கு அப்புறம் கிளியர் பண்றேன். எஸ், தேங்க்யூ. உங்களோட நேமுக்கு மாறிக்கோங்க, ரீநேம் பண்ணிக்கோங்க மாதாஜிஸ், பிரபுஜிஸ். பிரபு சாம்சங் அந்த நம்பர்ல ரைஸ் ஹேண்ட் பண்ணிருக்காங்க, நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க பிரபு. இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னன்னு கேட்டுக்கோங்க பிரபு. இல்ல டவுட்டா இருந்துச்சுன்னா செஷன் முடிஞ்சோன்னு நான் கிளியர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன், தன்னுடைய பிள்ளைகள் ஸ்கூல்லயே ஏதாவது தவறு பண்ணிட்டா, என்ன தப்பு பண்ண, யார் மேல தப்பு அப்படிங்கறது எல்லாம் வந்து எஸ் மாதாஜி நம்ம வந்து பார்க்க மாட்டோம். அந்த தவறை வந்து தவறே பண்ணிட்டா கூட அந்த தவறை எப்படி மறைக்கலாம்? இல்ல அந்த தவறு தெரிஞ்சிருச்சு, வெளியில அவங்க சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னா கூட, இல்ல என் பையன் வந்து அவனோட சிச்சுவேஷன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த தவறுகளை மறைக்க பார்க்கிறோம். இது வந்து மனித இயல்பு.
அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம், மனுநீதி சோழன் கதை படிச்சிருக்கோம் இல்லைங்களா? மனுநீதி சோழன் அவருடைய பையன் வந்து தேர ஓட்டிட்டு போறாரு. ஒரு கன்று குட்டியை இடித்து அந்த கன்று குட்டி இறந்து விடுகிறது. அப்போ அந்த மன்னருக்கு ஒரு பழக்கம், பெரிய மணி கட்டி வச்சிருக்கிறார் அரண்மனை வாசல்ல. யாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மணியை வந்து ஒலிப்பார்கள். அப்போ அவர் வந்து நீதி சொல்வார், நீதி தவறாதவர் அவர். அந்த அதுக்காகவே வந்து அவருக்கு மனுநீதி சோழன் அப்படின்னு பேரு. சோ அவரும் வருகிறார். இந்த மாடு வந்து என்ன பண்ணுச்சு, கன்று இழந்த மாடு, அந்த பசு வந்து அந்த மணியை ஒலிக்கிறது. அப்ப வந்து பசுதானே அப்படின்னு அவர் விடல. வந்து என்ன அப்படின்னு கேட்கும் போது இந்த மாதிரி விஷயம் தெரிய வருகிறது. உடனே தன்னுடைய மகனை, தான் பெற்ற மகனை தேரிலே ஏற்றி கொண்டு வருகிறார். சோ அந்த மாதிரி இருக்கிறது தெய்வீக இயல்பு. நமக்கெல்லாம் இருக்கிறது மனித இயல்பு. சோ இந்த பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம அந்த அளவுக்கு போக முடியலன்னா கூட நம்முடைய அந்த சின்ன சின்ன விஷயங்களை, நம்முடைய அந்த விஷயங்களை எல்லாம் மனித பண்பிலே இருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து, ஒரே அடியா நம்மளால போக முடியலனாலும் நம்ம ட்ரை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து அந்த தெய்வீக நிலைக்கு போகணும் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. சோ இந்த தர்மக்ஷேத்திரே எப்படிப்பட்டது? நம்ம சவுத் சைட்ல ஒரு நல்ல விஷயம் நடத்துறோம் அப்படின்னா, பால் காய்ச்சுறோம், ஒரு புது வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? பால் காய்ச்சுவோம் இல்லைங்களா? சோ பால் காய்ச்சுறாங்க தர்மக்ஷேத்திரே. அந்த தர்மக்ஷேத்திரே எப்படிப்பட்டது? புனிதமானது. அதை ஒப்பிடுறாங்க இங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பால் போன்றது. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் தான் வந்து இந்த தர்மக்ஷேத்திரே வந்து யாருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், பாசிட்டிவா தர்ம வழியில் நடப்பவர்களுக்கே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். சோ அந்த பாலுல கொஞ்சம் நம்ம ஒரு 4 ஸ்பூன் லெமன் ஜூஸ ஊத்திட்டோம் அப்படின்னா உடனே திரிஞ்சு போயிடும் இல்லைங்களா? திரிஞ்சதுக்கு அப்புறமா அதான் இங்க இந்த ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரருடைய அந்த சுயநலம் தான் வந்து ரொம்ப தலை தூக்கி நிற்கிறது. என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புத்திரர்களும் அப்படின்னு சொல்றாரு. பாண்டு யாரு? தன்னோட சகோதரன். அப்போ சகோதரனுடைய பிள்ளைகளும் தன் பிள்ளைகள் போன்றவர்கள் தான். சின்ன வயசுல இருக்கும் போதே பாண்டு இறந்து போயிடுறார். அப்போ இவர் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கணும். அது ஒரு ராயல் ஃபேமிலி. அங்க வந்து எதுக்குமே பஞ்சம் கிடையாது. அப்போ பஞ்சமே இல்லாதப்போ அந்த குழந்தைகளும் தன்னுடைய குழந்தைகளை போல எடுத்து வளர்த்திருக்கலாம். ஆனா அந்த குழந்தைகளுக்கு செய்யாத சதிவேலைகளே கிடையாது. அந்த திருதராஷ்டிரர் அப்படிங்கிற அந்த பேரே என்ன சொல்லுறது அப்படின்னு கேட்டா, அடுத்தவர்களுடைய சொத்தை அதுவும் எப்படி விரோதமாக அபகரித்து கொண்டவர் திருதராஷ்டிரர். ராஜ்யம், ராஷ்டிரம் அப்படின்னா ராஜ்யம். சோ அடுத்தவர்களுடைய ராஜ்யத்தை, தனக்கு சம்பந்தமே இல்லாததை அனுபவித்துக் கொண்டிருப்பவர், ஆண்டு கொண்டிருப்பவர், தனக்கு சொந்தமில்லாத பதவி, சொத்து, ராஜ்யம் எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு இருப்பவர், ஆண்டு கொண்டிருப்பவர். அதனால்தான் திருதராஷ்டிரர் அப்படின்னு பேரு. அவர் வந்து கண்ணில்லாதவர். அவருக்கு வந்து இந்த கண்ணு மட்டும் கிடையாது, அகக்கண்களும் கூட கிடையாது. அதனாலதான் அந்த குழந்தைகளை வந்து தன்னுடைய குழந்தைகள் மாதிரி பாவிக்காம ரொம்ப செல்பிஷா இருந்தாரு. சோ அந்த செல்பிஷ்னஸ் தான் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் தெரிகிறது. அடுத்தது இப்போ ஏன் வந்து அந்த மாதிரி கேட்கிறாரு? இப்போ உங்களுக்கு ஒரு பவுல்ல வந்து நான் உங்களுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. என்ன என்ன பண்ணுவோம் நம்ம? கேள்வியே கேட்காம என்ன என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டுட்டு உடனே நம்ம வாய் பேசிட்டே இருக்கோம். கை என்ன பண்ணும்? ஸ்வீட் எடுத்து வாயில போடும், சாப்பிடுவோம். அப்போ அந்த போர்க்களத்துல என்ன செய்வாங்க? போர் தான் செய்வாங்க. ஆனாலும் இவர் சந்தேகப்பட்டு கேட்கிறார். கிம் அகுர்வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார். சோ எதனால அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது? அந்த தர்மக்ஷேத்திரத்தினுடைய இயல்பினாலேயும் தன்னுடைய பிள்ளைகள் அதர்ம வழியில் நடப்பவர்கள் அப்படிங்கிறதுனாலையும் இந்த போர் தமக்கு வெற்றியை தருமா அப்படிங்கிற சந்தேகம், பயம் இதெல்லாம் சேர்ந்துதான் அவரை இப்படி கேட்க வைக்கிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்த ஸ்லைடு. அவர் போர்க்களத்தை எப்படி பார்க்கிறார்? சோ எப்படி பார்க்கிறார்னு நான் இப்ப சொல்லிட்டேன். சோ அந்த போர்க்களத்திலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற அந்த பயத்தோடையே அவர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்தது போலாம் பிரபு. இதுவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். டவுட்ஃபுல்னஸ். ஏன் டவுட் வந்துச்சு? பிளேஸ் ஆஃப் தர்மா. சோ அது ஒரு தர்மத்திற்கு வந்து
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு பிளேஸ் தர்மக்ஷேத்ரா. ஃபியர்ஃபுல்னஸ், பயம். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகளின் மேலே அவர் வைத்திருந்த பாசம், அட்டாச்மெண்ட். அவர்கள் ஜெயிக்கணும், பாண்டவர்கள் தோத்து போயிடணும். ஏன்னா பாண்டவர்களுடைய ராஜ்யத்தை இவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனா கூட பாண்டவர்கள் தோத்து போயிடணும், தன்னுடைய பிள்ளைகள் ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அட்டாச்மெண்ட்னாலையும் அந்த பாசத்தினாலையும். அடுத்தது பார்ஷியாலிட்டி. அவருடைய மைண்ட் எப்படி இருக்கிறது அப்படின்னா பார்ஷியலா இருக்கிறார். ஒருதலை பட்சமாக அவர் நடந்து கொள்கிறார். இதுதான் அவருடைய திருதராஷ்டிரருடைய மைண்ட் செட். ஹரே கிருஷ்ணா. அட்டாச்மெண்ட் வர்சஸ் பாசம், பற்றுதல் வர்சஸ் பாசம். சோ இது ரெண்டு தான் அவருடைய அந்த நிலைக்கு அவரை தள்ளியது. அதனாலேயே நான் சொன்னேன், அவர் புறக்கண்கள் மட்டும் இல்ல, அவருக்கு அகக்கண்களும் கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம். கம்பேர் அவர் மைண்ட் டு துரியோதனா அண்ட் அவர் செல்ஸ் டு திருதராஷ்டிரா. சோ நம்முடைய மனதை துரியோதனுடனும் நம்மை திருதராஷ்டிரனுடனும் ஒப்பிட்டு பாருங்கள். சோ நீங்க ஒப்பிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்க யாராவது 2 பேரோ 3 பேரோ உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இது சரியா தப்பா? இந்த கலிகாலத்துல நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஆனாலும் நமக்குன்னு நம்ம பெரியவங்க ஒரு தர்மப்படி நடக்கணும், நல்லபடியா இருக்கணும், இந்த பாதைகளை வகுத்து சொல்லியிருக்காங்க பெரியவர்களும் நம்முடைய சாஸ்திரங்களும். ஆனாலும் கூட இப்படிப்பட்ட மக்களும் நம்மளுடையதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். துரியோதனன் மாறி, திருதராஷ்டிரர் மாறி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சோ உங்களுடைய கருத்துக்களை நீங்க கடைசியில இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க. நம்ம துரியோதனன் மாதிரியோ இல்ல திருதராஷ்டிரர் மாதிரியோ நம்ம இருந்தோம் அப்படின்னா அது சரியா? நம்மளுடைய பாதை நாம் சரியாதான், நம்ம சரியான பாதையை தான் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறோமா? நிச்சயமா நீங்க யாரும் பக்திக்கு வந்திருக்கிற நீங்க யாரும் இந்த மாதிரி அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்க மாட்டோம் கண்டிப்பா, இல்லைங்களா? சோ ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சேர்க்கிற பொருளே ஒரே நிமிஷத்துல ஒரு சுனாமி எல்லாமே காணாம போயிருச்சு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கிற இந்த நிலைமையில, இந்த கலியுகத்துல நம்ம பெரியவங்க சொன்னபடிதான் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்ம சில பேரை நம்ம பாக்குறோம் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படுவது அப்படிங்கறது எல்லாம். சோ இது ஒப்பிட்டு நீங்க சொல்லலைன்னா கூட இது சரியா அப்படின்னு நீங்க சொல்லுங்க இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம். இது ஒரு டிஸ்சாட்டிஸ்பாக்சன் அண்ட் அதர்மா ரெண்டுத்துக்கும் இடையிலான உறவு. சோ இங்க அதிருப்தியும் இருக்கிறது, அதர்மமும் இருக்கிறது. இவருடைய பிள்ளைகள் எல்லோருமே எப்படிப்பட்டவர்கள்? அதர்ம வழியிலே நடப்பவர்கள். இவர்கள் அக்ரசர்ஸ். அதாவது பகவத்கீதை என்ன சொல்கிறது? 6 விதமான அக்ரசர்ஸ் இருக்காங்க. அந்த அக்ரசர்ஸ அதாவது அக்கிரமக்காரர்கள். சோ அது என்னென்ன அக்கிரமங்கள் அப்படின்னு பின்னாடி வரப்போற ஸ்லைட்ல நீங்க பாப்பீங்க. இந்த மாதிரியான அக்ரசர்ஸ விசாரிக்கவே வேண்டாம், இவர்களுக்கு மரண தண்டனை தந்து விடலாம் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த ஸ்லைடு போலாம். அவர் யுதிஷ்டருக்கு சிம்மாசனத்தை சரியாக கொடுத்திருந்தால் அதன் விளைவு என்னவாக இருக்கும்? இதுக்கும் நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும். சோ தர்மருக்கு, யுதிஷ்டர்னா தர்மர், பஞ்ச பாண்டவர்கள்ல பெரியவர். அவருக்கு சிம்மாசனத்தை சரியாக கொடுத்திருந்தால் நாட்டை பாதியாக கூட பிரிச்சு கொடுத்திருக்கலாம் இல்லைங்களா? ஆனா அதை கூட அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில கிருஷ்ண பகவான் போறார், தூதுவனாக போகிறார். 5 கிராமங்களை கொடுங்க, இந்த போரை தவிர்த்திடலாம், 5 கிராமங்களை மட்டுமே கொடுங்க அப்படின்னா துரியோதனன் என்ன சொல்றான் அப்படின்னா ஒரு ஊசி முனை அளவு கூட நிலம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். சோ அதனாலேயே போர் நடந்தது. சோ இந்த மாதிரி சரியாக கொடுத்திருந்தால் அதன் விளைவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க எனக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ 1.3 அடுத்த ஸ்லோகம். 1.2 இல்ல 1.3க்கு வந்துட்டீங்களே அப்படின்னா நான் முதலே சொல்லிட்டேன், இட் இஸ் an overview. சோ உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுவதற்காக சாராம்சமான ஸ்லோகங்களை மட்டுமே எடுத்து நாங்க இங்க ஒரு வரி பேசுறோம். நம்ம டீடைல்டா நீங்க அடுத்தடுத்து லெவல் 2க்கு எல்லாம் போகும்போது நீங்க அதெல்லாம் கத்துக்கலாம். பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூம் யூடாம் த்ருபத புத்ரேன தவைஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த ஸ்லைடு.
சரி, நான் தமிழ்ல படிச்சிடுறேன். ஆசிரியரே, துருபத குமாரனான உங்கள் சீடனால் மிக திறமையாக அணிவகுக்கப்பட்ட பாண்டுபுத்திரரின் சிறந்த சேனையை பாருங்கள். ஏன் இவர் யாரு? இவர் யாரு? உங்களுக்கு முதலே சொன்னேன், ஞாபகம் இருக்கான்னு நான் பாக்குறேன். யாராவது ஒருத்தரோ 2 பேரோ சாட்ல போடுங்க. இவர் யாரு? இவர் யாரு? இவரை பத்தி நான் இன்னும் சொல்லல. இவரை பத்தி சொன்னேன். raised hand. விஜயம். சொல்லுங்கம்மா, சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. இப்போ அன்மியூட் பண்ணினா ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஏன்னா ரெக்கார்டிங் ஆயிட்டு இருக்கு இல்லையா? அதனால. ஹரே கிருஷ்ணா. பிரபு அவரை மட்டும் மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கேன். என்ன சொன்னாங்க? எஸ், துரியோதனன். எஸ், தேங்க்யூ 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 டிவோட்டீஸ். துரியோதனன் தான் கரெக்ட். சோ எவ்வளவு கோபமா பாக்குறார், யார பாக்குறார் அப்படின்னு பார்த்தா, ஓ மை டீச்சர் அங்கே கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? அவருடைய குரு யார்? இவர் துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் தான் பாண்டவர்களுக்கும் வந்து மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாம் கத்து கொடுத்தவர். கௌரவர்களுக்கும் அவர் தான் வந்து குலகுருவாக இருந்தவர். சோ 2 பேர்த்துக்குமே அவர் தான் வந்து குலகுரு. இப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, ஆசிரியரே, துருபத குமாரனான உங்கள் சீடனால். சோ துருபத குமாரன் யாரு அப்படின்னு கேட்டா திருஷ்டத்யும்னன். துருபதன் யாரு அப்படின்னு கேட்டா ஒரு ராஜா. அந்த ராஜா யார் அப்படின்னு கேட்டா துரோணாச்சாரியாரோட ஒன்னா படிச்சவர். அவர் ஒரு மன்னர், இவர் ஒரு பிராமணர். சோ ஒரே குருகுலத்துல படிச்சிட்டு இருந்தாங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வெவ்வேறு திசைகள்ல போயிட்டாங்க. துருபதன் வந்து மன்னன் ஆயிட்டார். இவர் வந்து ஒரு ஆசிரியராக குலகுருவாக இருக்கிறார். சோ அவர் என்ன பண்றார் அப்படின்னா, துருபத மகாராஜனுடைய பிள்ளை திருஷ்டத்யும்னன். அந்த திருஷ்டத்யும்னனை வந்து எப்படி வந்து பெற்றுக்கொண்டார் துருபதன் அப்படின்னா, ஒரு வேள்வி செய்கின்றார். வேள்வி செய்து அந்த திருபத மன்னன் திருஷ்டத்யும்னனையும் திரௌபதியையும் அந்த வேள்வியிலே இருந்து பெற்றுக்கொள்கிறார். ஏன் அந்த மாதிரி வேள்வியை நடத்தினார் அப்படின்னா, இந்த துரோணாச்சாரியாரை கொல்வதற்காகத்தான் திருஷ்டத்யும்னனை வேள்வியிலே இருந்து மகனாக பெறுகிறார். அப்படிப்பட்ட திருஷ்டத்யும்னன் அந்த திருஷ்டத்யும்னனுக்கு மிலிட்டரி ஆர்ட் யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இவரே தான் சொல்லி கொடுத்தார். இந்த துரோணாச்சாரியாரே தான் சொல்லி கொடுத்தார். அப்போ வந்து ரொம்ப வந்து பயஸ் பீப்புளா இருந்தாங்க. சோ அவங்க வந்து எப்படி இருந்தாலும் துரோணாச்சாரியார் சொல்றார், எப்படி இருந்தாலும் நான் சாகதான் போறேன், ஏதாவது ஒரு பொருளையோ வயசாயோ சாக போறேன், பரவாயில்ல, திருஷ்டத்யும்னன் கையினால இறந்துட்டு போறேன், அதுக்காக ஒரு என்னுடைய சீடனாக வந்து சேர்ந்தவன் கிட்ட வந்து என்ன கொல்ல வந்துட்டியே, நான் உனக்கு சொல்லித்தர மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் வந்து அவ்வளவு நல்ல மனசோட அந்த மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாம் கத்து கொடுத்தார். அதனாலதான் துரியோதனனுக்கு கோபம் வருகிறது. நீங்க மிலிட்டரி ஆர்ட்ஸ உங்களை கொல்ல வந்த அந்த திருஷ்டத்யும்னனுக்கு நீங்க மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தீங்கல்ல, இப்ப உங்களை கொல்றதுக்காகவே பாண்டவர்களுடைய படையிலே சேர்ந்து அந்த படையை வந்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். அதனாலதான் ரொம்ப கோபமாக, ஆசிரியரே, துருபத குமாரனான உங்கள் சீடனால் மிக திறமையாக அணிவகுக்கப்பட்டு பாண்டுபுத்திரனின் சிறந்த சேனையை பாருங்கள் அப்படின்னு கையை நீட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ அர்ஜுனருடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, தன்னுடைய ஆசிரியர் ஆப்போசிட்ல இருக்காரு, அடுத்த கௌரவர்களுடைய படையிலே நின்று கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவருடைய மனசு வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர்டு. அவரு யாரு? அர்ஜுனர். அவர் என்ன பண்றார், ஆப்போசிட்ல வந்து தன்னுடைய குலகுரு நின்று கொண்டிருந்தாலும் அவருடைய ஆசிகள் தனக்கு வேண்டும்னு சொல்லி ஒரு வில்லை எடுத்து அதிலே பூவை சுற்றி அவருடைய பாதத்தை நோக்கி செலுத்துகிறார். அந்த பூ போய் அவர் காலடியில விழுகிறது. அவருடைய ஆசியை வேண்டி அவர்கிட்ட வந்து அவருடைய பிளெஸிங்ஸை வேண்டி அந்த மாதிரி செய்கின்றார். இதுதான் வந்து 2 விதமான மனநிலை. துரியோதனனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அர்ஜுனருடைய மனநிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்போ துரியோதனன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, கண்டிப்பா 100% இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளை போன்றவர். அவருடைய அரசியல் நடத்தை வந்து எப்படி இருக்குது, அவருடைய பேச்சு எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். அடுத்த ஸ்லைட் பிரபு. ஹரே கிருஷ்ணா.
Yes. Calling the Drishtatyumna Drupada Putrena, the son of Drupada, Drona's enemy. So Dronaruடைய enemy. So in order to make sure that Dronacharya would not be lenient this time with the Pandavas. So Dronacharya பாண்டவர்களின் பக்கம் லீனியன்ட்டா நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திருப்பத புத்திரேன அப்படிங்கிறாரு. உங்களுடைய அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. யார் ரெண்டு பேத்துக்கும்? திருப்பத பட்டருக்கும் துரோணாச்சாரியாருக்கும். அதனாலேயே தான் வந்து ஒரு ஆண்மகவு வேண்டி துரோணாச்சாரியரை கொல்லக்கூடிய ஆண்மகவு வேண்டும் வந்து வேள்வி நடத்தி பெற்றுக்கொண்டார். அதனாலதான் அதை நினைவுபடுத்தும் விதமாக திருப்பத புத்திரேன அப்படிங்கிறாரு. திருப்பதனுடைய சன் ஆஃப் திருப்பதா அப்படிங்கிறாரு. அடுத்தது he mentioned all the great heroes from the Pandavas side so that Dronacharya would take the war seriously. So துரோணாச்சாரியார் வந்து சீரியஸா இருக்கணும், அவங்க பக்கம் சாஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாண்டவர்கள் பக்கத்துல யார் யாரெல்லாம் பெரிய ஹீரோக்களாக இருக்கிறார்கள், மகாதரர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கறதெல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்றாரு. So he says all of them are equal in fighting to Bhima and Arjuna. So பீமருக்கும் அர்ஜுனருக்கும் சமமான வலிமையோடு இருக்கின்றார்கள். அடுத்தது while mentioning the names of the great heroes from his side, அவருடைய அவருடைய படையிலே வந்து சொல்லும் போது மென்ஷன் பண்ணும் போது யார் யாரெல்லாம் இருக்கிறார் அப்படின்னா துரோணாச்சாரியோருடைய பெயரை தான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றார். ஏன்னா துரோணாச்சாரியாரை விட வயதில் முதிர்ந்த பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார். அவரோட பேரை சொல்லாம ஏன் துரோணாச்சாரியாரோட பேரை சொல்றார் அப்படின்னு கேட்டா, எப்போதுமே பிராமணர்களுக்கு உரிய அந்தஸ்து நம்ம கொடுக்கணும், பிராமணர்களுக்கு அடுத்ததுதான் சத்திரியர்கள் வருகிறார்கள். அதனாலேயே துரோணாச்சாரியாருடைய பேரை ஃபர்ஸ்ட் சொல்றார். அதுக்கப்புறம் தான் வந்து பீஷ்மாச்சாரியாரோட பேரை சொல்றார். He further mentioned the name of கிருபாச்சாரியா. கிருபாச்சாரியா யார் அப்படின்னு கேட்டா துரோணாச்சாரியாரோட பிரதர் இல்லா. சோ அண்ட் அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமா யார் அப்படின்னா துரோணாச்சாரியாரோட பிள்ளை. சோ இவங்கள் எல்லாம் வந்து சீஃப் கேப்டன்ஸா இருக்காங்க அப்படின்னு வந்து இப்படி எல்லாம் வந்து வகுத்து சொல்றார், லிஸ்ட் போட்டு சொல்றார். சோ இதிலிருந்தே வந்து அவருடைய பொலிட்டிக்கல் பிஹேவியர் ஆஃப் துரியோதனன், அவருடைய அந்த டிப்ளமசி அது தெரிகிறது. சோ எப்படி ஒரு அரசியல்வாதி கூறிய அத்தனை குணங்களும் வந்து துரியோதனனிடம் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்தது போலாம். he mentioned பாத்தீங்கன்னா he mentioned விகர்ணா. விகர்ணா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா துரியோதனனுடைய சகோதரன் தான். அந்த 100 பேர்ல 101 பேர்ல அதுல ஒரே ஒரு ஆள் தான் அந்த திரௌபதிய வஸ்திராபரணம் பண்ணும் போது அந்த சபையிலே அது செய்யக்கூடாது, அது ரொம்ப தவறானது அப்படின்னு சொன்னவன். சோ அப்படிப்பட்ட தன்னுடைய 100 பேர் இருக்கும்போது தன்னுடைய பிரதர்ஸ் ஏன் விகர்ணாவுடைய பேரை மட்டும் சொல்லணும் அப்படின்னா, அவன் சரியாக போரிடாம போயிட்டானா என்ன பண்றது, தனக்கு ஆதரவாக போர் செய்யலைன்னா என்ன பண்றது அப்படிங்கிற பயம். அதனால அத்தனை பேர்த்தையும் விட்டுட்டு விகர்ணாவோட பேரை மட்டும் சொல்றாரு. சரி, அப்பதான் வந்து தனக்கு போரிடுவான், தனக்கு சாதகமாக போரிடுவான் அப்படிங்கறதுனால அவருடைய பேரையும் வந்து சொல்றான் துரியோதனன். He said there are many other heroes who are prepared to lay down their lives. So தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்வதற்கு தன்னுடைய நிறைய பேர், தன்னுடைய நண்பர்கள் வெல்விஷஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு இங்க வந்து சொல்றார். சோ அவர் ஸ்ட்ரென்த் இஸ் இம்மெஷரபிள். சோ அவருடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கான், கணக்கில் அடங்காதது, அளவிட முடியாதது. ஆனால் பீமனுடைய சேனையோ சிறியது, அளவிடக்கூடியது அப்படின்னு இங்க வந்து சொல்றார். சோ இதுல இருந்தே அவருடைய பொலிட்டிக்கல் பிஹேவியர் வந்து தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம் பிரபு. காட்டிலே வசித்துக் கொண்டிருந்த பாண்டவர்கள் எப்படி வந்து படையை திரட்ட முடியும்? சோ வந்து அந்த படைபலம் வந்து யார் வந்து 9 சேனைகளையும் வாங்கி கொண்டார்கள், கிருஷ்ணருடைய சேனைகளை எல்லாம் பார்த்தா துரியோதனன் தான் வாங்கி கொண்டாங்க. எப்பவுமே ஹெல்ப் கேட்டு போறாங்க துரியோதனனும் அர்ஜுனரும். அப்போ வந்து உனக்கு என்ன வேணும், என்னுடைய சேனைகள் வேண்டுமா இல்ல நான் மட்டும் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது துரியோதனன் உங்களுடைய சேனைகள் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அர்ஜுனர் வந்து நீங்க மட்டும் எனக்கு துணை இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ அந்த சேனைகள் எல்லாம் அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிறது. சோ அந்த மாதிரி அவர் வந்து அப்படியே ஹெல்ப் கேட்டு வாங்கிக்கிட்டார். இப்போ இந்த ஸ்லைட்ல நம்ம என்ன பாக்குறோம்னா 6 டைப் ஆஃப் அக்ரஸர்ஸ்.
சொன்னேன் பாத்தீங்களா, யாரெல்லாம் அந்த அக்ரஸர்ஸ், யாரெல்லாம் வந்து நம்ம வந்து விசாரணையே செய்ய வேண்டியது இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எ பாய்சன் கிவர். சோ இந்த தவறை வந்து செய்திருக்கிறார். யார் செய்திருக்கிறார்? துரியோதனன் செய்திருக்கிறார். யாருக்கு செஞ்சார்? பீமனுக்கு செஞ்சார். நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? சோ பீமனுக்கு அந்த விஷத்தை வந்து அருந்த கொடுத்து ஆற்றிலே தூக்கி வீசிடுவாங்க. அந்த தவறை வந்து செய்தார். சோ அடுத்தது என்ன பண்ணினார் அப்படின்னா, ஒரு அரக்கு மாளிகையை கட்டி அதிலே வந்து பாண்டவர்களை வந்து குடியேற்றி அவர்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக வந்து அவர்களை வந்து தீ வச்சிட்டார். சோ தீ வச்சு அவர்களை எல்லாமே வந்து கொல்ல பார்த்தார். அது ஒண்ணு. அடுத்தது வந்து சகுனி என்ன பண்ணனார், அந்த விளையாடும் போது அது டைஸ வந்து என்ன பண்ணினார், அதுல வந்து ஏதோ பண்ணி அதை வந்து சீட் பண்ணிட்டார். சீட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து எல்லா செல்வங்களையும் வந்து அவர் வந்து பறித்து கொண்டார், அபகரித்து கொண்டார். சோ அனதர்ஸ் லேண்ட், சோ கௌரவர்களுக்கு சேராத அந்த ராஜ்யத்தை, பாண்டவர்களுடைய ராஜ்யத்தை அவர்கள் வந்து அதர்ம வழியிலே அபகரித்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். சோ அடுத்தவர்களுடைய லேண்ட வந்து அபகரிக்க கூடாது. The one who kidnaps another's wife. சோ அடுத்தவர்கள் பிறன்மனை நோக்குதல் அப்படிங்கிறது இருக்கு. பிறன்மனை நோக்கினால் அது என்ன ஆகும் அப்படின்னு ராவணன் கதையிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அந்த மாதிரி அடுத்தவர்களுடைய மனை, அப்போ அந்த அப்படிப்பட்ட பெரிய பெரிய அந்த ஆச்சாரியர்கள் குருமார்கள் இருந்த அந்த அவையிலே வந்து திரௌபதியை வந்து என்னுடைய தொடை மேல வந்து உட்காரு அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம, நீ 5 பேருக்கு கணவனாக இருக்கிறாயே, நீ வந்து ஏன் தொட மேல வந்து உட்கார்ந்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் செய்யல, வஸ்திரங்களை எல்லாம் வஸ்திராபரணம் கூட செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அது அந்த ஸ்டோரி எல்லாம் நமக்கு தெரியும். சோ இப்படிப்பட்ட 6 ஆக்கிரமிப்பாளர்கள் அக்ரஸர்ஸ்க்கு வந்து தண்டனை வந்து மரண தண்டனை தான். இவர்களுக்கு விசாரணையே தேவையில்லை அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. सकोशातार्तराष्ट्राणां हृदयानि व्यधारयत् नभस्य पृथिवीं चैव तुमुलो अप्यनुनादयन्. प्रभु அடுத்த இதுக்கு போங்க பிரபு. ஓகே ஓகே, நானே படிச்சிடறேன். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ளோயிங் ஆஃப் த கவுன்சல்ஸ். சோ இப்ப வந்து சங்குகளை ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சோ யார் என்ன சங்கு வச்சிருக்கிறாங்க, அதனுடைய மேன்மைகள் எல்லாம் என்ன, அந்த சங்குகள் வந்து ஒலித்ததுனால அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ the blowing of different councils became uproarious and thus vibrating both in the sky and on the earth. It shattered the hearts of the sons of Dhritarashtra. சோ இந்த சங்குகளை ஒலித்ததனாலே அங்கே வந்து என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறோம். சங்கொலிகளின் பல்வேறு முழக்கங்கள் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரருடைய மகன்களுடைய இதயங்கள் சிதறலாயின. சோ இங்க வந்து சங்குகள் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. சங்குகள் அந்த ஒலிக்க ஆரம்பிச்சோடனே அந்த ஒலி எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டா, பூமியையும் வானத்தையும் நடுங்க செய்கிறது. சோ அதை கேட்ட உடனே அந்த வைப்ரேஷன்ஸ்னால இந்த திருதராஷ்டிரருடைய மகன்களுடைய மனசு எல்லாமே வந்து சிதறி போயின. சோ பகவான் கிருஷ்ணரிடம் பாண்டவர்களுக்கு உள்ள நம்பிக்கை, சோ மிகவும் நாசத்திற்கிடையேயும் பகவான் முழுமுதற் கடவுள் தம்மை வந்து சரணடைபவர்களை வந்து காப்பாற்றுவார், அதனால அச்சமுற வேண்டியதில்லை அப்படின்னு பாண்டவர்கள் வந்து பகவான் தன்னோட இருந்தா போதும்னு சொல்லி கேட்டுட்டாங்க. ஆனா இவர்கள் வந்து பகவான் மேல நம்பிக்கையற்றவர்கள், அதனால படைகளை எல்லாம் வாங்கி கொண்டார்கள். ஆனாலும் சங்குகள் ஒலிக்கும் போது அவர்களுடைய மனங்கள் வந்து சிதறலாயின. அவர்களது பயத்தினாலே வந்து அவர்களுடைய மனங்கள் எல்லாம் வந்து பேதலித்து நிற்கிறது. ஹரே கிருஷ்ணா. பாண்டவர்கள் போரிலே வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பாண்டவர்களின் வெற்றிக்கு அடையாளங்களாக சில சைன்ஸ் வந்து அந்த போர்க்களத்திலே தோன்றியது. அது எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு.
தர்மக்ஷேத்திரம், போர் நடந்த இடம். ஃபர்ஸ்ட் ஒன் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் தர்மக்ஷேத்திரே. தர்மக்ஷேத்திரம் எப்படிப்பட்டது நம்மளுக்கு தெரியும். அங்க தர்மத்தில் நடப்பவர்களை மட்டும்தான் பாசிட்டிவா அவங்களுக்கு தான் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணும். அதர்மத்திலே நடப்பவர்கள் கண்டிப்பாக தோல்வியை தழுவுவார்கள் அப்படிங்கிறது நிஜம். அடுத்தது தெய்வீகமான தேர். சோ அர்ஜுனரும் பகவான் கிருஷ்ணரும் உட்கார்ந்திருந்த அந்த தேர் அர்ஜுனனுக்கு அக்னி தேவனால் பரிசளிக்கப்பட்டது. இந்த ரதம் எந்த பாதையிலே எந்த திசையிலே சென்றாலும் அவர்களுக்கு வெற்றிதான் கிடைக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ஒரு தேர். சோ அடுத்தது கபித்வஜம். கபித்வஜம்னா இங்க பாருங்க, இந்த கொடியிலே இங்க ஆஞ்சநேயர் உட்கார்ந்து இருக்கிறார். இந்த கொடியில ஆஞ்சநேயர் தெரிகிறதா? இந்த கொடியிலே ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆஞ்சநேயர் எங்க இருக்கிறாரோ அங்கே வெற்றி நிச்சயம், இல்லைங்களா? நம்ம ராமாயணத்திலேயே பார்த்திருக்கோம். சோ அவர் எங்க இருந்தாலும் வெற்றிதான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அவருடைய கர்ஜனையினாலேயே நிறைய பேர் அந்த போர்க்களத்திலே மாண்டார்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது சங்கநாதம். சங்கநாதம்னா நம்ம பார்த்தோம், தெய்வீகமான சங்குகள் ஒலித்தது. சோ அந்த சங்குகள் என்ன சொல்கிறது அப்படின்னா, பாண்டவர்களுக்கே வெற்றி அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது காண்டீவம். இந்த காண்டீவம் அப்படிங்கிறது அர்ஜுனருடைய அஸ்திரம். சோ பசுபத அஸ்திரம். இந்த அஸ்திரம் யாருக்கு யாரால் வழங்கப்பட்டதுன்னா, சிவபெருமானால் அர்ஜுனருக்கு அவருடைய பராக்கிரமத்தை பாராட்டி வழங்கப்பட்டது. சோ அந்த அஸ்திரம் அதை எப்பவுமே அர்ஜுனர் எந்த போரிலேயுமே தோற்றதே கிடையாது. சோ அப்படிப்பட்ட வெற்றியை தரக்கூடியது இந்த பசுபதாஸ்திரம். அடுத்தது தியாப்த ஜீவிதம், மோக்ஷத ஏகாதசி பாக்கியலட்சுமி. சோ அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது போர் நடந்த நாள் ஒரு ஏகாதசி நாள். அன்னைக்கு ஏகாதசி அப்படின்னா நம்மளுக்கு எல்லாம் ரொம்ப சிறப்பு, இல்லைங்களா? நம்ம எல்லாம் ஃபாஸ்டிங் இருக்கிற நாள் பகவானை நினைச்சு. அடுத்தது பாக்யலட்சுமி. பாக்யலட்சுமி அப்படிங்கிறது பகவான் எங்க இருக்கிறாரோ பகவானை விட்டு அகலாமல் அவருடைய நெஞ்சத்திலே லட்சுமி தாயார் இருக்கிறார். சோ லட்சுமி தாயார் இருக்கிற இடத்தில் வெற்றிக்கும் வலிமைக்கும் செல்வத்திற்கும் குறையே இருக்காது. அதனால கண்டிப்பாக பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி. அடுத்தது ரிஷிகேஷா. ரிஷிகேஷா அப்படின்னா பகவானுடைய இன்னொரு பெயர் தான் ரிஷிகேஷா. ரிஷிகேஷா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியவர், நம்முடைய புலன்களை எல்லாம் வழிநடத்தக்கூடியவர். சோ இங்கே பகவானே அர்ஜுனரை போர்க்களத்தில் வழி நடத்துகிறார். சோ பகவான் எங்கே இருக்கிறாரோ அங்கே வெற்றி நிச்சயம். சோ இத்தனை சயின்ஸ் பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரபு இந்த ஸ்லைடு கொஞ்சம் போனதுக்கு அப்புறம் சொல்லலாம் பிரபு. இது அடுத்த ஸ்லைடு என்னன்னு பாருங்க பிரபு. இந்த பிக்சர்ல பாக்குறீங்க, அர்ஜுனர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. போர் செய்ய மாட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன காரணங்கள் எல்லாம் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர்க்களத்துல நடுவுல கொண்டு போய் தேரை நிறுத்த சொல்றார். யார் தன்னுடன் போர்க்குடிய வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பாக்குறார். தன்னுடைய குருமார்கள், தன்னுடைய பாட்டனார்கள், தன்னுடைய தம்பிமார்கள், அதாவது கௌரவர்கள், அப்புறம் வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இத்தனை பேரும் தன்னை எதிர்த்து போரிட வந்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாமா நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு அவர்கள் மேலே பரிவு, கம்பேஷன். அடுத்தது நோ என்ஜாய்மெண்ட், இன்பம் இல்லை, இன்பமின்மை. இவர்களையெல்லாம் கொன்றுவிட்டு நான் யாருடன் என்னுடைய வளர்ச்சியை, என்னுடைய சந்தோஷத்தை, என்னுடைய எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வேன்? அதனால எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லையே, இவங்களெல்லாம் கொன்னுட்டேன்னா எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லையே அப்படிங்கிறார். நம்மவே ஒரு சாமான் வாங்கிட்டோம், ஒரு கார் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்க கிட்ட யார்கிட்டயானு காமிச்சு அவங்க ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதேதான் இவருக்கே நாளைக்கு வெற்றி கிடைச்சு ராஜ்யத்தை எல்லாம் ஆண்டா யார்கிட்ட ஷேர் பண்ணிப்பார் தன்னோட சந்தோஷத்தை? அதுதான் இவர் சொல்றார். தன்னுடைய இன்பம் இல்லை, இவர்கள் எல்லாம் கொன்னுட்டேன்னா எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படிங்கிறாரு. இவர் காட்லி நேச்சர்ட், சோ ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன், அதனாலயும் இப்படி சொல்றார். அடுத்தது பழி, சின்ஸ். நான் இவர்களை கொன்று விட்டால் என் கைகள் இரத்தக்கரைகள் படிந்தவைகளாகி விடுகின்றன, அவர்களை கொன்ற பாவம் என்னையே சேரும் அப்படிங்கிறாரு. அதனாலையும் நான் போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ், குடும்ப மரபுகள் எல்லாமே அழிந்து விடும். இந்த போர்க்களத்திலே
யார் வந்து போர் செய்வார்கள்? ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும், ஒவ்வொரு வீட்டுக்கு குடும்ப தலைவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வந்து போர் செய்வார்கள். அவர்கள் போரிலே மாண்டு விட்டால் அவர்களுடைய குடும்பத்தை காப்பதற்கு ஆண்கள் இருக்க மாட்டார்கள். அவர்களை வழிநடத்தி செல்வதற்கு பெரியவர்கள், வீட்டிலே பெரிய ஆண்கள் வயதானவர்கள், மூத்தவர்கள் இருக்க மாட்டார்கள். எல்லாருமே வந்து போர்க்களத்துக்கு வந்துட்டாங்க இப்போ. சோ அவர்கள் இருக்க மாட்டார்கள். அவர்களை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லாம போயிடுச்சு. அவங்க வந்து தன் மனம் போன போக்கிலே செயல்படுவார்கள். பெண்கள் சுதந்திரம் மிக்கவர்களாகி விடுவார்கள். அதனால வேண்டாத சந்ததிகள் உருவாகிவிடும். வேண்டாத சந்ததிகள் அப்படின்னா வர்ணசங்கரா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அவர்களுக்கு வந்து எது நல்லது, எது தர்மம், எது அதர்மம், எது செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படியெல்லாம் தெரியாது. அவர்கள் செய்ய வேணும் அப்படிங்கறத கூட, ஈவன் பித்ரு கடமைகளை கூட அவர்கள் வந்து செய்ய மாட்டார்கள். ஏன்னா அவர்களை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லை. சோ குடும்ப மரபுகள் அனைத்துமே அழிந்துவிடும். இதற்கு நான் காரணமா இருக்க மாட்டேன் கிருஷ்ணா, நான் போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. தீர்மானமின்மை. சோ அவனால ஒரு முடிவு எடுக்க முடியல. போர் செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு தீர்மானம் முடியும். சோ இந்த 5 ரீசன்ஸ சொல்லி நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பயத்தினாலே தன்னுடைய காண்டீபத்தை கீழே வைத்து விட்டு அவர் தேரிலே உட்கார்ந்து விடுகிறார். சோ அவருக்கு என்னென்ன சைன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரபு முன்னாடி போங்க பிரபு. அவருடைய கால்கள் நடுங்குகின்றன. அவருடைய வாய் உலர்ந்துருச்சு, காஞ்சு போயிடுச்சு. அவருடைய உடல் முழுவதுமே நடுங்குகிறது. அவருடைய மயிர் எல்லாமே, அந்த சின்ன ஹேர் இருக்கு பாத்தீங்களா உடம்புல, அது எல்லாமே சிதிர்த்து நிக்குது. சோ கைகள் காண்டீபத்தை நழுவ விட்டுருச்சு. அவருடைய ஸ்கின் எல்லாம் எரியுது. கால்கள் நிற்க முடியாமல் துவண்டு விடுகிறது. சோ மனசு வந்து ரொம்ப வந்து பேதலிச்சு அவர்னால எதுவுமே திங்க் பண்ண முடியல. சோ இந்த மாதிரி ஒரு நிலைமையிலே அவர் தன்னுடைய காண்டீபத்தை கீழே வைத்து விட்டு கீழே போட்டு தேர்ல உட்கார்ந்துட்டு, நான் இந்த 5 ரீசனையும் சொல்லி இதனால நான் போர் செய்ய மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார். இதுதான் வந்து அவர்கிட்ட ஏற்பட்ட பல்வேறு அறிகுறிகள். ஹரே கிருஷ்ணா பிரபு. இது சொல்லிட்டேன் பிரபு. இப்போ அர்ஜுனர் பேசுறார் பகவானை பார்த்து. அர்ஜுன உவாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிஷ்யதி. Arjuna said, my dear Krishna, seeing my friends and relatives present before me in such a fighting spirit, I feel the limbs of my body quivering and my mouth drying up. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கங்கள் தான் நான் முன்னாடி சொன்னது. ஹரே கிருஷ்ணா பிரபு. न श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनमाहवे न काङ्क्षे विजयं कृष्ण न स राज्यं सुखानि च. I do not see how and any good can come from killing my own kinsman in this battle. Nor can I, my dear Krishna, desire any subsequent victory, kingdom or happiness. எனக்கு இந்த போரிலே வெற்றியும் வேண்டாம், எனக்கு வந்து ராஜ்யமும் வேண்டாம், எனக்கு எந்த சந்தோஷமும் வேண்டாம். இவர்களையெல்லாம் என்னுடைய இந்த சொந்தக்காரங்களை, என்னுடைய இந்த சகோதரர்களை கொன்றுவிட்டு எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகிறது? எனக்கு எது கிடைச்சாலும் வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், சந்தோஷம் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். பாபமேவ ஸ்ரயேதஸ்மான் அத்வைதானாததாயின தஸ்மானார்ஹாவயம் தந்தும் தார்தராஷ்ட்ரான் சவாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, இவ்வாறான ஆக்கிரமிப்பாளர்களை கொள்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும் சொன்னார் இல்லைங்களா, சின்ஸ் அப்படின்னு சொன்னாரு. சோ எனக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா, அதை மறுபடியும் சொல்றார் ஸ்லோகத்துல. எனவே திருதராஷ்டிரர் மக்களையும் நண்பரையும் கொள்ளுதல் நமக்கு சரியானதல்ல. திருமகளின் கணவரே மாதவா, ஷாம மாதவானா திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்?
இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு மறுபடியும் பகவானுக்கே சொல்றாரு. சோ இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இந்த ஆக்கிரமிப்பாளர்களை நான் கொண்டா, எஸ் எஸ் மாதாஜி, கலைவாணி மாதாஜி, இந்த ஆக்கிரமிப்பாளர்களை நம்ம வந்து கொன்னுட்டோம் அப்படின்னா அதனால எனக்கு பாவம் வந்து சேர்ந்துரும். சோ இவங்களை கொல்றது வந்து தப்பு, சரியானது கிடையாது. திருமகளின் கணவரே அப்படிங்கிறாரு. திருமகள் வந்து யாரு? அதிர்ஷ்ட தேவதை திருமகள் இல்லைங்களா? எல்லோரையும் எல்லோருக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திருமகளின் கணவராகிய தாங்கள் எனக்கு மட்டும் துரதிருஷ்டத்தை தரலாமா அப்படின்னு கேட்கிறார். அதனாலதான் இந்த வார்த்தையை வந்து இங்க சொல்கிறார், ஷியாம மாதவா அப்படின்னு கேட்கிறாரு. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மீனிங். சோ இவங்களுக்கெல்லாம் கொன்னுட்டு, என்னுடைய இந்த சகோதரர்கள் எல்லாம் கொன்னுட்டு எனக்கு எந்த சந்தோஷமுமே கிடைக்காது. அதனால எனக்கு ராஜ்யமும் வேண்டாம், எனக்கு சந்தோஷமும் வேண்டாம், எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. குலசயே பிரணயத்னி குலதர்மா சனாதனா தர்மே நஷ்டே குலம் கிருஷ்ணம் அதர்மோ அபிபவத்யுத. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, with the destruction of dynasty the internal family tradition is vanquished and thus the rest of the family becomes involved in irreligious yes Mataji, yes, irreligious practice. நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன், அந்த போரிலே வந்து ஆண்கள் எல்லாம் இறந்து போவார்கள். இறந்து போனா அந்த குடும்பத்தை வழிநடத்துவதற்கு சோ இளைஞர்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி தந்து அவர்களை வழிநடத்துவதற்கு வீட்டுல பெரியவங்க இருக்க மாட்டாங்க. சோ அவர்கள் வந்து சுதந்திரம் மிக்கவர்கள் ஆக்கி விடுவார்கள். அதனால அந்த குலதர்மம் வந்து கெட்டுவிடும், வர்ணசங்கரா பெருகிவிடும். சோ பெண்களும் சுதந்திரம் மிக்கவர்களாகி அதனால வர்ணசங்கரா அப்படிங்கிற வேண்டாத சந்ததிகள், சோ வர்ணசங்கரா அப்படின்னா வேண்டாத சந்ததிகள் உருவாவார்கள். அவர்களுக்கு வந்து இர்ரெலிஜியஸ் பிராக்டிஸ் தான் தெரியும், ரிலீஜியஸ் என்ன சொல்றது அப்படின்னு அவங்க நடக்க மாட்டாங்க. அதனால அதுக்கு என்ன காரணமா நான் இருக்க மாட்டேன் கிருஷ்ணா, அதனால நான் இந்த போரை செய்ய மாட்டேன் அப்படின்னு காண்டிவத்தை கீழே வச்சிடுறார். ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்டெசிஷனை பத்தி பார்க்க போறோம். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். நச்சைதத் வித்மகதரன்னோ கரியோ யத்வா ஜயமே யதீபானோ யஜயேயு யானேவ கத்வா நஜீஜி விசாமஸ் சேவஸ்திதா பிரமுகே தாதராஷ்ட்ரா. இங்க என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். எது சிறந்ததென்று நாம் அறியோம், அவர்களை நாம் வெல்லுதலா அல்லது அவர்கள் நம்மை வெல்லுதலா? யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரர் மக்களே நம் முன்பு போர் செய்ய தயாராக நிற்கின்றனரே. சோ போர் செய்தல் அப்படிங்கிறது சத்திரியர்களுடைய கடமை. சோ போர் செய்து நாட்டையும் மக்களையும் காக்க வேண்டும். ஆனா சத்திரியரான அர்ஜுனர் இங்க வந்து என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது சிறந்ததென்று நமக்கு தெரியாது, அவர்கள் வந்து நம்மை வெல்லுதலா, அவர்கள் வந்து நம்ம ஜெயிச்சுட்டு போறதா இல்ல நம்ம அவர்களை வந்து ஜெயிக்கிறதா? சோ யாரை கொன்றால் நாம் விரும்ப மாட்டோம், அவங்க இறந்துட்டா நாம வாழவே விரும்ப மாட்டோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட திருதராஷ்டிரருடைய மக்கள். ஆனா ஆக்சுவலா திருதராஷ்டிரருடைய மக்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு தான் ஒரு ஊசி முனையளவு கூட இடம் தரமாட்டோம்னு சொல்லவங்க. ஆனா அப்படிப்பட்ட எஸ் மாதாஜி, ஐ வில் ரீட். அப்படிப்பட்ட கௌரவர்களுக்காகவே இந்த பாண்டவர் அர்ஜுனர் வந்து இறங்குகிறார், இவ்வளவு மனம் இறங்குகிறார். சோ அப்படிப்பட்ட காட்லி கேரக்டர் இவர், சாஃப்ட் நேச்சர்ட் பர்சன் இவர். சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்றார். இன்னொரு தடவை ஸ்லோகம் வாசிக்க சொல்றாங்க அபர்ணா மாதாஜி. நச்சைதத் வித்மகதரன்னோ கரியோ யத்வா ஜயமே அதீபானோ ஜயேயு யானேவ கத்வா நஜீஜி விசாமஸ் சேவஸ்திதா பிரமுகே தாதராஷ்ட்ரா. சோ
இந்த ஸ்லோகத்திலிருந்து இவருடைய காட்லி நேச்சர் எப்படிப்பட்டது, இவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறார். யாரை கொன்றா நான் வாழ விரும்ப மாட்டேனோ அப்படிங்கிறார். இதுல இருந்தே அவருடைய குட்னஸ் தெரிகிறது, அவருடைய கேரக்டர் தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்த ஸ்லோகம். சோ இதை நீங்கள் எப்படி தொடர்பு படுத்தி பார்ப்பீர்கள் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. பரிவு, இன்பமின்மை, பழி, வினை, அடுத்தது வந்து குடும்ப மரபுகள் அழிந்துவிடும். சோ இன்டெசிஷன், 5th ஒன் வந்து இன்டெசிஷன். சோ இதை வந்து எப்படி தொடர்பு படுத்தி பார்ப்பீர்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டிருக்காங்க. இத வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க குவிஸ் அட்டென்ட் பண்ணினா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். பிரபு இதுதான் லாஸ்ட் ஸ்லைடா? ஓகே பிரபு, ஓகே. அப்போ ஸ்டாப் ஷேர் பண்ணிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.